ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அச்சம் த வேர். ஸோ இந்த வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரொம்ப முக்கியமான ஒரு பதிவாக தான் இது இருக்கும். ஸோ என்னென்னா, இதில் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய அச்சம் த வேர் அகாடமி மூலமாக டெலகிராமில் ஃபஸ்ட்டு குரூப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் நாம் வந்து நிறையா குரூப் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அதிலே டெஸ்ட்டும் நிறையா ஃப்ரீ டெஸ்ட்டு நிறையா கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வாட்ஸ்அப்பில் பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட மெம்பர் மட்டும் தான் நாம் சேர்த்துக்க முடியும். அதுபோக புதுசாக வரவங்களுக்கு ஆல்ரெடி என்னென்ன நம்ம ஷேர் பண்ணிட்டு அதை வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தெரியாது. ஓகேங்களா? ஆனால் டெலகிராமில் இது மாதிரி இல்லாமல் இப்போ நியூவாக ஒருத்தவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கும் இதுக்கு முன்னாடி நம்ம ஷேர் பண்ண டீட்டெயில்ஸ் அனைத்துமே கிடைக்கிறன்றனால இப்போ வந்து புதுசாக வந்து டெலகிராமில் வந்து நம்ம வந்து குரூப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதுபோக டெலகிராமில் பார்த்துட்டிங்கன்னா குரூப் மெம்பர்ஷிப் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவே நம்ம வந்து சேர்த்துக்கொள்ள முடியும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் வந்து இப்போ வந்து டெலகிராமில் வந்து குரூப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஸோ டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த குரூப் லிங்க் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? எங்களுடைய ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அனைத்து கொஸ்டின்ஸும் அனைத்து வினாக்களும் இதுபோக பல பயனுள்ள தகவல்கள், டிஎன்பிஎஸ்சி தேர்வு பற்றிய பல பயனுள்ள தகவல்கள், எங்களுடைய அகாடமியோட அப்டேட்ஸ் அனைத்து வீடியோக்களுமே இந்த குரூப்பில் நாங்கள் வந்து ஷேர் பண்ணுவோம். சரிங்களா? இந்த குரூப் மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்லேயே நாங்கள் வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ ஆல்ரெடி வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்க அதிலே இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்களும் இந்த டெலகிராம் குரூப்பில் சேரணும்னா தேவையில்லை. ஏன்னா எல்லா குரூப்லேயும் நாங்கள் வந்து ஷேர் பண்ணுவோம். எங்களுடைய அப்டேட்ஸ் அனைத்து குரூப்லேயுமே வரும். ஓகேங்களா? ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்க ஆல்ரெடி அதிலே மெயின்டைன் பண்ணுங்கள். இனிமேல் நியூவாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எங்களோட டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிஎன்பிஎஸ்சி படிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க வந்து ஃப்ரீயாக டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக எங்கள் சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். தேங்க்யூ.